ஹாய் ஹலோ வணக்கம். இது அப்துல் ரஷீத். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நேச்சரை பற்றி. நேச்சர்னா என்ன? அதுனா இயற்கை. இயற்கையில் மரம், செடி, பறவையின் ஓசைகள் இதெல்லாம் சேர்ந்து நம்ம மனதை ரிலாக்ஸ் பண்ணுறது தாங்க இயற்கை. இந்த இயற்கையை நம்ம வர வர ஸ்பாயில் பண்ணிட்டு வந்துட்டு இந்த இயற்கையை நம்ம ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம ஸ்பாயில் பண்ணாலும் அதை நம்ம நிறுத்திடணும். எப்படி அது ஸ்பாயில் ஆகுதுன்னா, நம்ம மரத்தை வெட்டுறதுனால, நம்ம நிறைய செடி வளர்க்காததுனால, நிறைய பில்டிங் கட்டிகிட்டு இருக்கோம். அதனாலே நம்மளுக்கு இயற்கை போயிட்டு ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இயற்கையை பொல்யூட்டும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு நிறைய டிசீஸ் வர்றதுக்கு காரணம் நிறைய ஃபேக்ட்ரிஸ், நிறைய வெஹிக்கல்ஸ், அதோட ஸ்மோக் வேஸ்ட். அதனால நம்மளுக்கு நிறைய டிசீஸ் வருதுங்க. அந்த டிசீஸ் அது ஃபேக்ட்ரியெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா தாங்க நம்மளுக்கு டிசீஸும் கம்மியாக வரும். இல்லாட்டி நம்மளுக்கு டிசீஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம வில்லேஜ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா, வில்லேஜ்லாம் நிறைய நிறைய செடி, மரம், புல், அங்கே ஒரு பக்கத்து மாடு ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குங்க, இங்கே ஒரு பக்கத்து இவங்க விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க குடிசை வீட்டில் தான் வாழ்கிறதுனால அவங்களுக்கு அதனால நம்மளுக்கு பொல்யூட் ஆகாது. அதனால அவங்களுக்கு நல்ல நிம்மதியாக நல்ல ஏரோடு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு டிசீஸ்லாம் வராது. ஆனால் நம்மளுக்கு டிசீஸ் வர்றதுக்கு காரணம் இங்கே ஒரே பில்டிங், ஃபேக்ட்ரிஸ், வெஹிக்கல்ஸ் இப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எப்படி ஒழுங்கான ஏர் வரும்? இதை சேவ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி தாங்க இருக்குது. நம்ம ட்ரீஸை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நல்ல செடிங்களுக்குலாம் நிறைய தண்ணி ஊற்றினாலே அதை நிறைய பெரிய செடியாக மாற்றணும், இல்லாட்டி பெரிய மரமாக்கணும். நிறைய செடி வளர்க்கணுங்க. இப்போ அது மாதிரி வளர்த்தா தான் நம்மளுக்கு நல்ல ஃப்ரெஷ் ஏர், நம்மளுக்கு மனதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். இப்போ அதனால நம்மளுக்கு டிசீஸ் நிறையா வருதுங்க. அந்த டிசீஸெல்லாம் போக்கிறதுக்கு நம்மளுக்கு டாக்டர்கிட்டலாம் போய் காமிக்கக்கூடாது. நம்ம இயற்கையாக மருந்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அது நம்மளுக்கு நல்ல ஒரு மருந்தை விட அது நல்ல மெடிசின்ங்க. அதுதான் இயற்கை தாங்க நம்மளுக்கு நல்ல மெடிசின். அதாங்க நான் இப்போ சொல்ல வந்தது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இயற்கையை ஸ்பாயில் பண்ணாதீங்க. இயற்கையை நல்லா சேமித்து வைங்க. இயற்கையோடவே இணைந்துருங்க. அதாங்க நான் சொல்ல வேண்டியது. நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.